ഈ ഇൻ്റർവ്യൂ ജയൻ ദ മാൻ ബിഹൈൻഡ് ദ ലെജൻഡ് എന്ന ഡോക്യുമെൻ്ററിയുടെ ഭാഗമായി ചെന്നൈയിൽ വെച്ച് 2010 ഷൂട്ട് ചെയ്ത ഇൻ്റർവ്യൂ ആണ്. ശ്രീ സിലോൺ മനോഹറുമായി അദ്ദേഹത്തിൻ്റെ വസതിയിൽ ഞങ്ങൾ ചെന്ന് അദ്ദേഹവുമായിട്ടുള്ള നേരിട്ട് റെക്കോർഡ് ചെയ്തെടുത്ത ഇൻ്റർവ്യൂ ആണ് ഇപ്പോൾ നമ്മളിവിടെ കാണാൻ പോകുന്നത്. ഇതിൽ അദ്ദേഹത്തിൻ്റെ സഹപ്രവർത്തകനും സുഹൃത്തുമായിരുന്ന ശ്രീ ജയനെ വളരെ നന്ദിപൂർവ്വം സ്മരിക്കുകയും അദ്ദേഹത്തിൻ്റെ ജീവിതം എങ്ങനെ മാറി മറിഞ്ഞു അദ്ദേഹത്തിൻ്റെ മരണം കൊണ്ട് എന്നുള്ളതും കൂടെ അദ്ദേഹം ഈ ഇൻ്റർവ്യൂയിലൂടെ നമ്മളോട് സംസാരിക്കുകയാണ്. വണക്കം. ഗോഡ് ബ്ലെസ് യു. യു നോ ഐ ലവ് മൈ പ്രൊഫഷൻ of singing and acting. In the meantime, I was all alone when I came from Sri Lanka to India. I really crossed real hardships in my life. My early stage of entering cinema was like in the Bible it said how difficult for a camel to enter into the threshold of the needle. Nobody helped me, nobody supported me. I virtually I lost all my a few rupees which I had also gone. Even for a day, for a cup of tea, I used to look up. That was my condition when I began to enter into the cinema screen world. It so happened that I was able to get a few opportunity in one or two Tamil movies. That is also, I was not paid for that. It was a Naam Ki Vaas free service, but I was happy that I was able to show my face in the film. In the meantime, one movie, Manavan, I acted. 14 days I worked there in that movie. And finally, what happened? I have to go to college. I was in college. I was studying at St. Joseph's College, Trichy, BA. Holidays time, I used to come here. Go back, I didn't have money. So I went to the counter and asked, can I have some money to go? Then they said, if we know that you are going to ask money, we wouldn't have allowed you to enter into the cinema set. All this I faced, and gradually I got one or two opportunities. And then, some or other God's grace, I got a break in Tufan Mail, one Telugu movie, and I was able to. That director K.S. Reddy called me for one scene, and then after seeing my performance, he enlarged that into 7 scenes, and thereby my Telugu career started. In this rush, I got a break in Malayalam. At that time, there was a big producer in Malayalam, Mr. Appachan. His movie was, first movie was Thachuli Ambu, in which Sivaji Ganeshan acted. So that film was a great hit in Tamil Nadu. Their production, Mamangam, they were producing. And I got a call one day saying that the producer wants to see me. I was really happy. But at the same time, the language problem, how I'm going to speak Malayalam. It doesn't matter. When I can speak Telugu, why can't I speak Malayalam? Okay, I went there. And I was given a character as K.R. Vijay's Morachirukkan's character. Then started. There I was able to meet the great, great Jayan. But I never knew that meeting Jayan is going to really give me the pep of being a star, real star.
He made me a real star. He made me a real villain. He made me a real character actor. Who? Jen. Again, you know, from when you start, when you first met Jay, you know, from that point on. Yeah. At that time, அப்போ எனக்கு நிறைய நியூஸ் தெரியும். அதாவது கேரளா மலையாள இண்டஸ்ட்ரியில் ஒரு ஹீரோ இருக்கிறார், வந்துட்டார், புது ஹீரோ. அவர் ஒரு இரும்பு மனிதன், அயன் மேன் ஆஃப் த கேரளா இண்டஸ்ட்ரி அப்படின்னு எங்களுக்கு ஒரு எங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு கதை. அப்போ நான் அப்போ எனக்கு ஒரு நான் ஒரு புது ஆளுங்கிறதுனால எனக்கு சரியான விருப்பம் அப்படி ஒருத்தரோட பார்க்கணும், அவரை இது பண்ணணும். அந்த ஐ ரியலி ஐ வாஸ் ஆங்ஷியஸ் டு சி சச் அ ஹீரோ, அண்ட் அயன் மேன் ஃப்ரம் கேரளா இண்டஸ்ட்ரி. அண்ட் இட் ஸோ ஹேப்பன் ஐ வாஸ் ஏபிள் டு மீட் ஹிம் இன் தட் மூவி. பட் வாட் தாட்ஸ் தட் ஐ ஹேட், நம்ம நினச்சது அவர் பெரிய ஆள், பெரிய இரும்பு மனுஷன், பெரிய நேவி ஆஃபீஸர், அது இது, அவர் பெரிய பந்தாவாக இருப்பார் அப்படி இப்படின்னு. பட் ஹீ வாஸ் அ டவுன் டு அர்த் மேன். நம்மளுக்கே நம்மளோட கண்ணுக்கே வியப்பு, ஆச்சரியம், இவ்வளோ சிம்பிளாக ஒரு மனுஷன் இருக்குதான்னு சொல்லி. ஏன்னா நம்மளுக்கு வந்த நியூஸ் எல்லாம் அப்படி, ஆனால் அவரை பார்த்தவுடன் அவருடைய அந்த சிம்பிளிசிட்டி நம்மளை ஜெயிச்சிட்டு. அது மாத்திரமல்ல, அவரோட பழக தொடங்கினதுக்கு பிறகு அவரோட எனக்கு ஆவேசம் அப்படின்ற ஒரு படத்தில் நடிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அவரே அதை ரெக்கமெண்ட் பண்ணார். யார்? அந்த எங்களுடைய ஜெயன் ஹீரோ. ஒரு ஹீரோ ரெக்கமெண்ட் பண்ணுறதுன்னு சொன்னால் அந்த காலத்தில் அது ஒரு கஷ்டமான காரியம். இப்போவும் யாரும் சொன்னால் செய்ய மாட்டாங்க, ஆனால் அவர் சொன்னார், செய்தார். மனோ, யூ கேன் ஆல்வேஸ் ஒர்க் வித் மீ, ஐ லவ் யூ, ஐ லைக் யூ, வெரி அட்ஜஸ்டபிள். அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சது இந்த இண்டஸ்ட்ரியில் அந்த அட்ஜஸ்டபிள் டைப் இருந்தால் தான் நல்லா. அதே மாதிரி அவரோட நான் அந்த படத்தில், அதில் வந்து என்னென்னா ஒரு புலி ஃபைட். அப்போ அவர் தான் எனக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுத்தது. யார்? எங்களோட ஹீரோ. மனோ, இட்ஸ் வெரி சிம்பிள், யூ கேன் ஜஸ்ட் கேட், யூ ஹேவ் அ குட் பாடி, யூ கேன் டூ இட். அந்த என்கரேஜ்மெண்ட் இன்னொரு ஒரு ஹீரோ வந்து அவர் தான் ஷார்ட்ஸ் எல்லாம் க்ளீனாக செய்ய பார்ப்பாங்க, மற்றாக்களை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் இவர் எனக்கு சொல்லுவார், நீங்களும் நல்லா செய்யணும், நீங்களும் நல்லா செய்யணும். ஸோ தட் என்கரேஜ்மெண்ட் மேட் மீ வாட் அ ஹீரோ ஹீஸ். ஹீ இஸ் நாட் ஓன்லி மைண்டிங் ஹிஸ் ஒர்க், ஹீ இஸ் மைண்டிங் மை ஒர்க் ஆல்சோ. ஃபார் அந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த சீன் சக்ஸஸாக வரும், சக்ஸஸாக வந்தால் அந்த ஃபில்மும் சக்ஸஸாக வரும். ஸோ ஹீ வாஸ் ஒர்க்கிங் ஃபார் அ டோட்டல் பெனிஃபிட், டோட்டல் விக்ட்ரி ஆஃப் தி என்டையர் மூவி. அதுதான் ஜெயனுடைய ஒரு நோக்கங்களை நான் ஒவ்வொன்றாக அவருடைய நல்ல நோக்கங்களை நான் பார்த்துட்டேன். யூ ரேர்லி ரேர்லி ஹீரோஸ் ஹேவ் தட் குவாலிட்டி ஆஃப் என்கரேஜிங் அதர் பீப்புள். தி ஆல்வேஸ் வாண்ட் டு டூ தேர் ஒர்க் அண்ட் எஸ் கோ. தே டோன்ட் பாதர் வித் தி அதர் மேன் ஆக்ட்ஸ் ஓட டோன்ட் ஆக்ட். இது மாத்திரமல்ல, தடவர இன்னொரு படம், அதில் நான் ஒரு டபுள் கேரக்டர் செய்தேன். அதுலேயும் எனக்கு அதே மாதிரி தான் அவருடைய சப்போர்ட் எனக்கு இருந்தது. அதே நேரத்தில் நான் தெலுங்கு படம் போய், ஆஃப்டர் மீ ஆக்டிங் இன் தெலுங்கு, தெலுங்கு ஃபில்ம்ஸ் இஃப் ஐ கெட் டிலேட் ஃபார் த ஷூட்டிங் ஹியர் இன் மெட்ராஸ், மிஸ்டர் ஜெயன், மை பிலவட், ஐ கேன் கால் இம் பிரதர், ஹி யூஸ் டு ஹோல்ட் த மலையாளம் ஷூட்டிங் டில் ஐ கம் ஃப்ரம் ஹைதராபாத். ஸோ அவர் அதெல்லாம் செய்ததெல்லாம் நினச்சி பார்த்தா உண்மையில் ஒரு சொந்த சகோதரனும் செய்யாத காரியங்களை அவர் எனக்கு செய்தார். இப்போ அந்த நேரத்தில் யாருமே எனக்கு உதவி இல்லைன்னு நினைச்ச காலத்தில் எனக்கு ஜெயனுன்ற ஒரு ஒரு கம்பீரமான ஒரு ஸ்ட்ராங் போல் எனக்கு இருந்தது. ஒரு அவர் எனக்கு வந்து அது கடவுள் கொடுத்த ஒரு ஆசீர்வாதமாக தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, கழுகன்னு ஒரு படம் நாங்கள் செய்தோம், அதுலேயும் எனக்கு அவருடைய உதவி இருந்தது. சக்தின்னு ஒரு படம் பண்ணோம், அதுலேயும் அவருடைய உதவி இருந்தது.
அதில் நான் அந்த நாகப்பான் ஒரு கேரக்டர் பண்ணேன். அதாவது ஒரு கண் மட்டும் வெளியே தொங்குற மாதிரி ஒரு 200-300 சர்ப்பங்களோடு எனக்கு இதை வச்செடுத்தாங்க. அதுவும் அவர் சொல்லுவார், அவர் இப்போ கையில் பிடிச்செல்லாம் ஃபைட்டெல்லாம் பண்ணியிருக்காருல, அவர் சொல்லுவார், மனோ திஸ் வெரி சிம்பிள். அதாவது இந்த சிம்பிள் சிம்பிள் சிம்பிள்னு சொல்லியே பெரிய பெரிய வேலையெல்லாம் என்ன வச்சு வாங்கினார் படத்தில். அது அவருடைய டேலண்ட். அது அப்போ அவருக்கு அந்த படம் நல்லா வரணும். இப்படி போய் கடைசியாக அவரோட நான் வந்து கோள்ளக்கம் படம் செய்கிறதுக்கு முன்னால் படையோட்டம் அப்படின்னு, அதாவது இந்தியாவிலேயே முதல் 70 mm ஃபிலிம், அதில் நான் நடிக்க வேண்டி வந்தது. அதுலேயும் அவர் தான் ஹீரோ. அதில் எனக்கு குதிரை ஓட்டம் எனக்கு இருந்தது. அந்த இதெல்லாம் பார்த்து அது வில்லன் கேரக்டர் எல்லாம் எனக்கு அவருடைய ஆதரவு எனக்கு கடைசி மட்டும் வெளில எனக்கு ஜெயன் அந்த படம் வேண்டா, அதில் எனக்கு எந்த டவுட்டுமே இல்லை. ரொம்ப சந்தோஷமாக கூலாக போவேன். இதுக்கு எனக்கு ஃபைட் தெரியாது, குதிரை ஓட்ட தெரியாது, ஒன்றுமே தெரியாது. எல்லாம் ஜெயனுடைய என்கரேஜ்மெண்ட்டாக தான் நான் அவ்வளோ காரியம் செய்தது. எனக்கு அந்த தூண் கோள்ளக்கம் படத்தில் அவர் இந்த மாதிரி இறந்துட்டார்னு கேள்விப்பட்ட உடனே எனக்கு இடி விழுந்த மாதிரி இருந்தது. என்னால் தாங்க முடியலை அந்த இதை. நான் வந்து மோச்சூரியில் போயிட்டு நான் பார்த்தேன் அவருடைய உடம்பை. அப்போ டாக்டர் ஹரிஹரன் எல்லோரும் வந்திருந்தாங்க. வந்து அந்த இரும்பு மனிதனுடைய அந்த நேவி ஆஃபீஸருடைய அந்த ஹீரோவுடைய அந்த தங்க பவுன் அவருடைய உடம்பு அங்கே வெட்டுப்பட்டு டாக்டரால் போஸ்ட்மார்ட்டம் செய்து இருந்ததை பார்த்த உடனே என்னால் தாங்க முடியலை, தாங்க முடியலை. அதுக்கடுத்த ஒரு கிழமையில் நான் இந்தியா விட்டே போயிட்டேன். நான் இங்கேயில் நான் லண்டனுக்கு போயிட்டேன். எனக்கு எனக்கு இந்தியாவில் எந்த ஒரு கேமரா முன்னுக்கும் நிற்க எனக்கு முடியலை. என்னால் அந்த நினைவே எனக்கு, நான் போயிட்டு 9 வருஷத்துக்கு பிறகு தான் நான் திரும்பி வந்தேன் இங்கே. நான் அங்கே போயிட்டு நான் பிபிசியில் அனௌன்ஸராக எனக்கு ஒரு வேலை கிடச்சிது. நான் அப்படியே இருந்துகிட்டேன், அப்படியே இருந்துட்டேன். இப்போ மியூசிக் ப்ரோக்ராம் கொஞ்சம் வெளிநாட்டில் நம்மளோட சிலோன் ஆளுங்க இருந்த இடமெல்லாம் போய் செய்தோம். அவ்வளோதான். இந்த ஜெயனோட பார்க்கும்பொழுது இன்னொன்று, அதாவது நான் சொல்லுவேன், இன்றைக்கி எல்லாருக்கும் சினிமாக்காரர்களுக்கு இருக்கிற குட் குவாலிட்டிஸ்ன்னு சொல்லுவீங்க, நான் சொல்கிறேன் அதில், அதாவது நல்ல குணங்கள். அதாவது ஆம்பளைன்னா பொம்பளைகளோட சுற்றுறது, தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி லேட் நைட்டு பொம்பளை, இந்த மாதிரியான நல்ல குட் குவாலிட்டிஸ் எதுவுமே ஜெயங்கிட்ட கிடையாது. அவர்கிட்ட இருந்த குவாலிட்டிஸ் டைமுக்கு வேலைக்கு வர, ஜோலிக்கு வர்றது, ஷூட்டிங்கை முடிக்கிறது, பேசாமல் ஹோட்டலுக்கு போயிடுவார். அவ்வளோதான். எல்லாம் அந்த சீசன் முடிஞ்சதுன்னா ஃப்ளைட் டிக்கெட் வாங்கி ட்ரெயின் போயிடுவார். வேறு எந்த ஒரு துர்ப்பழக்கங்கள் எதுவுமே இல்லாத ஒரு ஒரு பத்தரை மாற்று தங்கமாக இருந்தது தான் தப்புன்னு நான் இப்போ யோசிக்கிறேன். அப்படி இருந்ததுனால தான் ஷார்ட் பீரியட்லேயே அவர் போயிட்டார். மற்ற சினிமாக்காரன் மாதிரி எல்லா குவாலிட்டியும் இருந்தால் அவர் போயிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, அப்படி ஒரு மனிதன் ஒருத்தன் தான் இருக்க முடியும், ஒரு ஜெயன் தான் இருக்க முடியும். இன்னொரு ஜெயன், அது கேள்விக்குறி. ஏன்னா எல்லாத்துலேயுமே ஒரு ஆள் தான், ஒரு ராஜ்குமார், ஒரு எம்ஜிஆர், ஒரு சத்யன், அது மாதிரி ஒரே ஒரு ஜெயன். அன்றைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் ஒரே ஒரு ஜெயன். அந்த ஜெயனுடைய நல்ல, அது மட்டும் இல்லை, எத்தனையோ ஆஃபனேஜ், அதாவது குழந்தைகளுக்கு உதவி இல்லாத அநாத குழந்தைகளுடைய ஆசிரமங்களுக்கு அவர் போய் யாருக்கும் தெரியாமல், எனக்கு தெரியும் எவ்வளவோ கொடுத்துருக்குறார். அந்த ரெவரன் ஃபாதர்ஸ் ரெவரன் சிஸ்டர்ஸை போய் பார்த்து அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த கிறிஸ்மஸ் டைமில் அந்த குழந்தைகளுக்கு உடுப்பு வாங்குறதுக்கு சாப்பாட்டுக்கு எல்லாம் செய்வோம். இது மட்டும் இல்லாமல் எத்தனையோ உதவிகளை எத்தனையோ பேருக்கு அவர் செய்திருக்கிறாரு. அதெல்லாம் இங்கே லிஸ்ட் போட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு மனிதனை வந்து அனாவசியமாக நாங்கள் அதாவது சந்திக்க இருக்கிற மாதிரி அவருடைய செய்தார் செய்தார் செய்தார்கள் இருக்கும் பொழுது இன்றைக்கும் சொல்கிறேன், இது மாதிரி ஒரு பிறவி இனி வர முடியாது. இது ஒன்று தான் எக்ஸாம்பிள், அந்த ஒன்று தான் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும்.
இந்த ஜெயன் யாருடைய மனசையும் விட்டு போகக்கூடாது. இனி வருகின்ற புது ஜெனரேஷனுக்கும் தே ஷுட் ரிமெம்பர் ஜெயன், தே ஷுட் ரிமெம்பர் ஜெயன், ஒரு மாஸ் ஹீரோ, மாஸ் ஹீரோ. வாழ்க. இப்போ இந்த ஜெயனுடைய மேட்டர் எல்லாத்தையும் அவருடைய பிரதருடைய மகன் கண்ணன் வந்து அதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு உதவியாக நம்ம ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்து நேம் ஜார்ஜ் சகோதரனும் வந்து அதை எடுக்கிறாங்க. அதுக்கு டைரக்டர் போபன் உதவியாக இருக்கிறார். இதுக்கு கேமரா ஜாய், கேமரா ஜாய் அந்த உதவி செய்கிறவங்க எல்லாருக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம், ஆண்டவருடைய கிருபை. ஜெயன் என்றும் வாழ்கிறார். ஜெயன் சாகவே இல்லை, ஜெயன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். நல்ல மனங்களில் ஜெயன் அழியாமல் இருக்கிறார். இந்த என்னுடைய மனசில், என்னுடைய உடம்பிலிருந்து இந்த உயிர் போகும் மட்டும், அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது. அது மட்டும் ஜெயன் என்ற ஒரு பெயர் அங்கே அப்படியே சீல் பண்ணிடு. நன்றி. இது குறை இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. இப்போ மறு இந்த கொஞ்சம் அங்கே இந்த எதுக்கு போனோம், மலேசியா போயிருந்த நேரத்தில் ஐமேஸ் மலையாளி குரூப் பீப்பிள் எல்லோரும் ஜெயன்னா போதும், எல்லோருக்கும் அப்படி ஒரு விருப்பம். அப்போ அந்த பழைய படங்களெல்லாம் தி ரிமம்பர் மீ வித் ஜெயன், அதால் எனக்கும் மரியாதை ஜெயனால். நீங்கள் எப்போ திருச்சி போகிறீங்க? இதுக்கு ஆஸ்திரேலியாக்கு ஞானி இப்போ இப்படி தான் யுஏக்கே போவேன். ஸோ ஏ போயിട്ട് ജൂൺ എൻഡോടുകൂടി ഞാനിപ്പോൾ ഈ ഡോക്യുമെൻ്റ് ഫിനിഷ് ചെയ്യാനായിട്ട് വന്നതാണ്. ഇന്നിപ്പോൾ രാവിലെ ഇന്ന് മോർണിംഗ് വന്നതേ ഉള്ളൂ, ഓസ്ട്രേലിയയിൽ നിന്ന് എത്തിയിട്ടേ ഉള്ളൂ. സ്ട്രെയിറ്റ് ഔട്ട് ഓഫ് ദ ഇൻ എ ഫ്ലൈറ്റ് ഐ ആം ഡൂയിങ് ദിസ്. വി ബോത്ത് കേം യെസ്റ്റർഡേ. യു കേം ഫ്രം ഓസ്ട്രേലിയ ഫ്രഷ് സ്ട്രെയിറ്റ് ലൈക്ക് കണ്ണ മതിയ. ഓ യെസ് എക്സലന്റ്. ഇല്ല, ഇപ്പോൾ എനിക്കത് ആക്ച്വലി ഡാൻ ഐ കുഡ് ഹാവ് ഷോഡ് സം ஃபோட்டோகிராஃப்ஸ், பட்டு இதெல்லாம் நான் அந்த லண்டன் போகிறதுக்கு முன்பு. அதுக்கப்புறம் நான் அந்த வீட்டையே விட்டு போயிட்டேன். விருகம்பாக்கத்தில் இருந்த வீடு ஏவிஎம் அவென்யூ நம்பர் 40. ஐ லெஃப்ட் தட் ஹவுஸ், ஐ டென்ட் ஒரு ஊசி முதல்ல எடுக்கல வீட்டிலேருந்து, எல்லாம் தூக்கி போட்டு நான் போயிட்டேன். அது நமக்கு பெரிய ஒரு அது பெரிய ஷாக் தான். வேற என்ன செய்ய, இட் இஸ் லைக் மை ஓன் பிரதர். ஓன் பிரதர்னு சொல்லல, அது பிரதருக்கும் மேல. என்ன லாஸ்ட் என்ன கண்டது சார்? When did you meet him last time? When did you meet him for the last time? இது அந்த கோல்லகம் அந்த அதுக்கு முதல் நாள். Because when he comes here, he will stay in Bamgrove, you know. Bamgrove. அப்ப முதல் நாள் அப்ப நான் I met him in the then he showed me the ticket also. இது திருவேண்டரம் போறது டிக்கெட் இருக்கு நாளைக்கு, ஷூட்டிங் முடிஞ்ச உடனே. They have the accident. போ டிக்கெட் இருக்குது எனக்கு. அது என்னன்னா அந்த அட பாவி உயிரோடு திருவேண்டம் போக வேண்டிய கார் பொடியெல்லாம் கொண்டு போகுது அங்கேருந்து மோச்சூரி. அது சரி, என்ன அப்படி ஒரு ஆள் இனி வராது. முடிஞ்சு அங்க அதுக்குள்ளேயே இருந்து நாங்க எல்லாம் பாடணும். வேலை முடிஞ்சு அவுட். இப்ப போட்டோகிராஃபர்ஸ்
ജയനോട് ഇല്ല ഒന്നുമില്ല. അങ്ങനെ അന്ത അന്ത ആൽബം എല്ലാം എങ്ക പോയിട്ടുണ്ട്. Yeah, please.